வணக்கம், உங்கள் கீதா மெட்டல்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னன்னு கேட்டால், பெரும்பாலும் வீடு பால் காய்ச்சிக்கு பெரும்பாலும் பத்திரிக்கை வச்சு கொடுக்கணும். அதுபோக வந்து கல்யாணத்துக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டுனாலும் கொடுக்கலாம். இப்போ ரீசெண்டாக நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு போனாப்புல, அவங்க ஃபங்க்ஷனுக்கு வேணால் வீடு பால் காய்ச்சிக்கு உண்டானது புகுமனை புகுவிழான்னு போட்டு கரெக்டாக அந்த வீடு தேதி அதெல்லாம் அழகாக போடலாம். இந்த மாதிரி வாங்குறாங்க. அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க அந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை பேர் போடுறாருந்தாலும் போட்டு கொடுக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஒரு பீஸுக்கு வந்து ஒரு 5 ரூபா. உங்களுக்கு வந்து கிலோ ரேட்டு தான் அது. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து கிலோ வந்து 250 ரூபாய்க்கும் ஒரு ஐட்டம் இருக்குது, 270 ரூபாய்க்கும் ஒரு ஐட்டம் இருக்குது. 250 ரூபாய்க்கும் 270 ரூபாய்க்கு என்ன வித்தியாசம்னா, 250 ரூபா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், 220 கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது உங்களுக்கு விருப்பமானவங்க நீங்கள் தாராளமாக பார்த்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பேர் போடலாம், அழகாக சூப்பராக இருக்கும், நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.